பாட்டு பாட தெரியாமல் பாட்டு செய்வது ஆடியன்ஸ் உயிரை கொள்ளும். ஆட்டோ டியூன் வோக்களை அழகுபடுத்த மட்டும்தான், சரிப்படுத்துவதற்கு இல்லை. இது நோதனித்தமின் பொதுநல அறிவிப்பு. என்ன பூசா பாயிண்ட்ல வந்து நில்லு. போதுமா? போதும். என்ன ஷூட்டிங் ஸ்பாட்டா? ஆமா. இது அசிங்கமா கோட்டு இல்ல போட்டா வேணா வேணா நல்லா இருக்குது நல்லா இருக்குது கழட்டு. வந்துட்டார் ஆட்டிக்கிட்டு கோட்டை போட்டுக்கிட்டு. வாங்க இந்த லைட் ஆன் பண்ணல. தெரியுமா தெரியாதா தெரியுமா தெரியாதா தெரியுமா தெரியாதா தெரியுமா தெரியாதா ஐயம்மா ஒன் சைடு காதல என்னவோ சொல்ல என்கிற ஸ்லோவா பார்த்த ஒரு பார்வையில என் மஞ்சள் சொத்த காணல சும்மா உங்க வார்த்தை சொல்ல நான் யோசிக்கிறேன். நீ என்ன ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல ஏற்கனவே போட்டு விட்டேன். நீ நான் பாவம் செஞ்ச உனக்கு ஜோக்கர் ஆக்கிட்டேன். ஓகே சுந்தரி நீ என்னோட நான் ஆசை வச்சிட்டேன். தெரியுமா தெரியாதா தன்னா அவளுக்கு தெரியுமா தெரியாதா தன்னா தெரியுமா தெரியாதா தன்னா தெரியுமா தெரியாதா. ஐபோன் கேமரா இருந்து என்ன புண்ணியம், போட்டோ பிடிக்க ஒரு கேர்ள் ஒண்ணு வேணும். இன்ஸ்டாகிராம்ல ஆயாட்டு போட்டு வச்ச அந்த சரக்கு இப்ப எங்கன காணோம். காசை மட்டும் தான் நானும் கட்டுறேன். ஆனா கான்டாக்ட்ல உள்ள எந்த சரக்கும் மதிக்கல. மயிறு ஸ்டைல மாத்து நானும் எவ்வளவு பார்க்கல. ஆனா அறகுறையா இருக்கிறவன் கூட சுத்துறேன். ஆயாட்டு போட்டேன் கேப்ல அவ ரிப்ளை கூட பண்ணல. டிபி போட்டோ காட்டல என்ன போட்டு புட்டா தோக்கல. தெரியுமா தெரியாதா தன்னா அவளுக்கு தெரியுமா தெரியாதா தன்னா தெரியுமா தெரியாதா தன்னா தெரியுமா தெரியாதா. லவ்வுக்கும் எனக்கும் ஏண்டா பொருத்தமே இல்ல. நானும் பிறந்ததுல இருந்து கிலோ இருக்கிறேன்டா சிங்களா. சரக்கா குடிச்சு லவ் ஸ்டேட்டஸ் போட திரும்பி கூட பார்க்க மாட்டேறாங்க பொண்ணுங்க. ஜோடி எனக்கு யாரும் இல்ல. வேஸ்டா போதே என் வாழ்க்கை. சிங்கிள் சாபம் தேவையில்ல. கப்பல் வாழ்க்கை தேடி அலைகிறேன். தேட்டரில ஒத்த சீட்டு மட்டும்தான் எனக்கு. எவ்வளோ சின்ன பையன் கூட வச்சிருக்கான் சரக்கு. 1 2 3 4 தெரியுமா தெரியாதா தன்னா அவளுக்கு தெரியுமா தெரியாதா தன்னா தெரியுமா தெரியாதா தன்னா தெரியுமா தெரியாதா. தெரியுமா தெரியாதா தன்னா அவளுக்கு தெரியுமா தெரியாதா தன்னா தெரியுமா தெரியாதா தன்னா தெரியுமா தெரியாதா. Northern and Southern. Northern and Southern. 1012வது மிக்ஸ் எப்படி வாங்க.